திடீர்னு ஹீரோ ஆயிட்டோம்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. நயன்தாரா கீழே விழுந்துட்டா. வீடியோ எடுக்க நம்ம இப்போ கஷ்டப்பட்டு மச்சான் ஷூட்டிங் பார்த்து மாட்டா கேமராமேனை. நான் கேமராமேன் யூடியூப் விடாம ஸ்பாட் கிடைச்சாங்க. நீ சொல்லு மச்சான், எனக்கு கதையை சொல்லு மச்சான். நயன்தாரா அந்த கப்பல்ல இருந்து கீழே விழுறா. நீ அதை நேருக்கு நேர் பாக்குற. என்ன பண்ணுற? மச்சான் கேமராமேனை அடிக்கிறான் மச்சான். டேய் சொல்லு கொஞ்சம் 1.5 அடி கேப்டா 3 அடி இன்ச்ல ஒரு இடத்துல